வென்ஸ்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறதுக்காக கிச்சனுக்கு வந்திருந்தேன். ரீசெண்டாக ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இந்த பாக்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்குது. பாக்ஸ் நல்லா பெருசாக இருக்குது. ஆல்சோ உள்ளேயே பார்ட்டிஷன்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு வெஜிடபிளை ஒரு பாக்ஸை தனியாக வச்சுட்டு இருந்தேன். அண்ட் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுக்கிறப்ப நிறைய பாக்ஸஸ் தூக்கிட்டு போக வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு 3-4 பாக்ஸ் இருந்தால் போதும், எல்லா வெஜிடபிள்ஸும் இதுக்குள்ளேயே வச்சிடலாம். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ உப்மா ஹேட்டர்ஸ்க்காகவே இந்த கிச்சடி ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன்ல 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு 1.5 கப் ரவாவை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு பேன் பற்ற வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே பட்டை, ஸ்டார் பூ, 2 ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் 3 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதனுடைய பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சமா புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லா இருக்கும். இதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமா கேரட் பீன்ஸை தனியா வேக வச்சு எடுத்துருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1:3 ரேஷியோல தண்ணி. நான் 1.5 கப் ரவா எடுத்ததால அதே கப்ல 4.5 கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதிக்கிறப்ப நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்க ரவாவை சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா ரவாவும் சூப்பரா குக் ஆயிடும். இதுக்கு காம்பினேஷனா தேங்காய் சட்னி செம்மையா இருக்கும். நம்ம நார்மலா செய்யற தேங்காய் சட்னி அரைச்சிட்டு அதுக்கு தாளிப்புக்கு கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டா சட்னியும் ரெடி. இந்த ரவா கிச்சடியை பிளேட்ல வச்சுட்டு கூடவே சட்னியை சர்வ் பண்ணி கொடுத்தா உப்மான்ற பேரை கேட்டாலே ஓடி போறவங்களுக்கு இதை சாப்பிட்றப்ப அமிர்தமா இருக்கும். ட்ரை பண்ணுங்க.